Hi friends. Straight up போயிடலாம். Hi friends, welcome back to our channel Vaishnavi VinothKumar. இன்னைக்கு வந்து நாங்க Sheldon Creek Dairy Farm அப்படிங்கற பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இதுதான் வந்து farm visit வந்து எங்களோட first time. ஸோ ரொம்ப புதுசான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போது என் பக்கத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மாடு நிற்கிதுன்ட்டு பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குல்ல. இதெல்லாம் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். இந்த ஷெல்டன் க்ரீக் டைரி ஃபார்ம் அப்படின்றது ஆண்டாரியோவில் தாங்க இருக்குது. இது ரொம்ப நாளாக என் ஹஸ்பண்ட் வந்து ஃபார்ம் விசிட் ஒன்று போகணும் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தாங்க. அது என்னமோ இப்போ தான் எங்களுக்கு கரெக்டாக நேரம் அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஜஸ்ட்டு கால் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி ஃப்ரீ தாங்க, நீங்கள் நாளைக்கே கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே சூப்பராக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் வந்தால் ஃப்ரீயாகவே வந்து ஃபார்மை விசிட் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணதுனால நாங்கள் ஜஸ்ட்டு ஆன்லைன்லேயே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்தோம். பட் வந்தோடனே கூட்டமாக இருக்காது, ஏன்னா இது வந்து அவுட்டரில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சோம். பட் நம்பவே முடியல, அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கப்புறம் இந்த பான் இருந்தது. அதாவது நம்ம ஊரில் வந்து மாட்டுக்கொட்டாய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இங்கே அப்படி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாடு வரிசையாக அழகாக நிற்க வச்சுருந்தாங்க. அந்த மாடு இருக்கிற இடமா அப்படின்ற மாதிரி அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போனோம், அதுக்கப்புறம் எல்லோரும் அப்படியே வந்தாங்க. உள்ளே போனோடனே மாட்டுக்கெலாம் வந்து சாப்பாடு வச்சுருந்தாங்க, அது அழகாக சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே ஆட்டோமேட்டிக் தானாங்க. அந்த மாடு சாப்பிட்டுட்டு அது போடுற சாணத்தை வந்து ஒரு ரோபோட் மாதிரி ஒரு மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காக அள்ளிட்டு போயிடும். ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரியே தெரியாது, அவ்வளோ நீட்டாக ஆக்கிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மில்கிங்கும் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து மனுஷங்களுக்கு வேலையே இல்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நானும் வந்துட்டு மாடை தொடாமல் இருந்தேன் எப்படி, ஸோ டச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டச் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் நிறைய மாடு வந்து கொஞ்சம் பயத்தில் தான் இருந்துச்சு நம்ம கிட்டே போனோன்னே. அப்புறம் என் பையன் வந்து ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு இதெல்லாம், ஸோ அதை பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் மாடு வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறதுக்கெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது, ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து மிஷின் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இந்த டேக் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அதை ட்ராக் பண்ணுற மாதிரி. இப்போ ஒரு மாடு இருக்குது அப்படின்னா அந்த மாடோட அது எப்படி மில்க் ஈல்டு பண்ணுது அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து அந்த டேக் வச்சு ட்ராக் பண்ணிடுவாங்களாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பக்காவாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மேலே வந்து ஃபேன்ஸ் ஓடிட்டுருக்கு, ஸோ அது வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணிடும். அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு வந்து அது போடுற சாணம் எல்லாத்தையுமே வந்து ஃபெர்டிலைசராக வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க, எதுவுமே வேஸ்ட் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாடெல்லாம் வந்து நீங்கள் க்ளோஸில் பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. என் பையன் வந்து ஃபஸ்ட்டு பயந்துட்டு தான் பார்த்துட்ருக்கான், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெருசாக தான் இருந்துச்சு மாடெல்லாம். ஸோ ஆல்ரெடி மாடு வளர்த்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாட்டோட உள்ளே நம்ம போய் பார்க்கும்போது அது எவ்வளோ ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுக்கப்புறம் பசங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணும் இல்லையா, அதனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாடோட மூஞ்சி வச்சு க்ரௌன் மாதிரி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ப்ளஸ் ஆக்டிவிட்டி புக்கு கூட கொடுத்தாங்க, அதில் கலரிங் பண்ணுற மாதிரி அதுவும் இருந்துச்சு. ஸோ பசங்களை வந்து அவங்க எந்த இடத்துலையுமே போர் அடிக்க விடலை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைஃப் ஸ்கில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பசங்களெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா அவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்க இந்த வயசில். இப்போ உள்ளே வந்துட்டோம் நாங்கள் ஃபார்முக்குள்ளே. இப்போ தான் வந்து நாங்கள் மாடெல்லாம் பார்த்துட்ருக்கோம். எல்லாம் அப்படியே ஃப்ரீயாக பார்க்குறோங்க, ரொம்ப க்ளோஸாக பார்த்துட்ருக்கோம்.
இந்த ப்ரீட் பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் ப்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 25 to 30 liters ஆஃப் மில்க் வந்து ஈல்டு பண்ணும். ப்ளஸ் இது வந்து ஆட்டோமேட்டிக் தாங்க, எல்லாமே சாப்பாடு வச்சுருக்காங்க, அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்குது. அது மாதிரி மில்கிங் எப்போ அதுக்கு தேவையோ அந்த டைமில் பண்ணிக்குது. ஸோ எல்லாமே இங்கே ஆட்டோமேட்டிக் தான். நம்ம கேட்டாலும் அவங்க நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாடும் நல்லா ஜைஜான்டிக்காக இருக்குது. ஸோ பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. நம்ம இது வரைக்கும் வந்து இவ்வளோ க்ளோஸாக ஃபார்முக்குன்னு வந்து பார்த்ததில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம். பசங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் என்டர்டைனிங்கான விஷயம்லாம் இருக்குது. எல்லோரும் கூட்டமும் நிறையா வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்களும் எங்களோட சேர்ந்து இதை என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் எல்லா மாடும் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி போய் அழகாக உட்காந்து ரெஸ்ட் எடுத்துருந்தது. ஏன்னா கீழே வந்து இந்த மாதிரி மணல் போட்டிருந்தாங்க. எதுக்குன்னா அது ஒவ்வொரு மாடும் 1 டன் அளவுக்கு வெயிட் இருக்குமா. அதோட வெயிட்டை வந்து நம்ம டைரெக்டாக சிமெண்ட்டில் அப்படியே உட்காரும்போது அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு குஷனுக்காக அந்த மண் போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து மாடு, இந்த ஹெச்எஃப் மாடு வந்து சின்ன வயசில் வளர்த்துருக்காங்களாம். ஸோ ரொம்ப அவங்களுக்கு இதை பற்றி தெரியும். அதனாலே அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இதை வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்த விட்டு அவங்களால நகரவே முடியல. ரொம்பவே வந்து ஆசையாக பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னொன்று இவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, மாடு வந்து எப்போயுமே வந்து ஹாப்பியான என்விரான்மெண்ட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மில்க் ஈல்டிங் வந்து ஈஸியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த நம்ம ஊரில் மூக்குனாங்க கட்டுவாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் கூட இந்த மாட்டுக்கு அவங்க கட்டில்ல. ஸோ ரொம்ப ஹாப்பியாக வச்சுருந்தாங்க மாட்டெல்லாம். அதுக்கப்புறம் இந்த பால் கறக்கிற ப்ராசஸ்லாம் வந்து தெரியணுன்றதுக்காக இப்படி வச்சுருந்தாங்க. ஸோ பசங்க வந்து இப்படி தான் கறக்கணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வயசில் அவங்களுக்கு இதெல்லாம் தெரியறது பெரிய விஷயமா தாங்க இருக்குது. நமக்கு எவ்வளோ தூரம் இந்த வயசில் தெரியும்னு எனக்கு தெரியல. பட் அவங்க அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பார்த்துருக்காங்க, நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தாங்க. என் பையனை பாருங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மில்கிங் வந்து இப்படி தான் நடக்கும். ஒரு இடத்துல மாடு போய் இந்த மாதிரி நின்னோன்னே அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த மிஷின் வச்சு அழகாக அவங்க ஈல்டு பண்ணி எடுத்துடுறாங்க. ஸோ இதுவுமே ஆட்டோமேட்டிக்காக அந்த மாடுக்கு தோணும் போது போய் நிற்கிது. அது அங்கே மில்க் ஈல்டிங் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் அங்கே ப்ராசஸ். அதுக்கு வந்து தேவையான ட்ரீட்ஸ் வந்து உள்ளே இருக்குது. ஸோ அது போய் சாப்பிடும்போது அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த மில்க் ஈல்டிங் ப்ராசஸ் வந்து அவங்க பண்ணிடுறாங்க. ஸோ அப்போவுமே வந்து மாடுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் தான் அதை பண்ணுறாங்க. அவங்க வந்து அந்த ப்ராசஸ் பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்களுக்கு. ஸோ நம்ம கேட்க அவங்க எல்லாமே வந்து டீட்டெயிலாக நம்மளுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பாண்ட்லேருந்து பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இது வந்து பட்டம் பறக்க விட்டுட்டு இருந்தாங்கங்க. பட்டம்னா வந்து நம்ம நார்மல் பட்டம் இல்லை, எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டான பட்டங்கள் தான். ஸோ ஆக்டோபஸ் அந்த மாதிரி டிசைனாக வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து ஃபுல்லாகவே இந்த ஏரியா வந்து ஃபார்மிங்க்கான ஏரியா அப்படின்ற மாதிரி இருந்ததுனால அந்த பச்சை பசேர்னு வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் நேரம் நின்று இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்து காற்று இன்னும் அடிக்கணும், அப்போ தான் சூப்பராக பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்று செமையாக அடிச்சுது. ஸோ சூப்பராக எல்லா பட்டமும் அழகாக பறந்துட்டு இருந்துச்சு.
இது பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தேவையான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து அடுத்தது வின்டர் வரும்போது இதெல்லாம் வந்து அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சா தான் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால் எல்லாமே வந்து பக்காவாக ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஒயிட் கலரில் சுற்றி வச்சுருக்காங்க பார்த்திங்களா, அதை தான் வந்து ஃபுட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறது. ஃபுல்லாகவே நிறைய இடத்துல வந்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து அங்கே ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளேக்கு நம்மளுக்கு வைக்கல, நம்ம ஒரு தனியான இடத்துல போய் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கண்ணுக்குட்டி வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதுதான் அவ்வளோ பெருசாகி வந்து நிற்கிதுல்ல. அப்புறம் இந்த மாதிரி ஃபென்ஸ் போட்டு மாடை ஃப்ரீயாகவும் விட்டுருந்தாங்க. ஸோ அங்கேயும் போய் நம்ம அழகாக வாட்ச் பண்ணலாம். அப்புறம் இந்த இடம் பார்த்திங்கன்னா 600 ஏக்கர்ஸ் அங்கே இந்த இடம் அவ்வளோ பெரிய ஃபார்மு. ஸோ அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. அந்த மாடுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அங்கேயே இருக்குது. ஸோ பக்காவாக நீட்டாக மெயின்டைன் பண்ணி அதை இவ்வளோ தூரம் வந்து நமக்கு கொடுக்குறது வந்து பெரிய விஷயம். ஸோ ஃபார்ம் விசிட் அப்படின்னு போகும்போது இது ரொம்ப பெஸ்ட்டான பிளேஸாக இருந்துச்சு எங்களுக்கு. இது வந்து மாட்டு தீவனம் வந்து அறுவடை பண்ணுறதுக்கான மிஷினு. ஸோ அது வந்து எப்படி வந்து இருக்கும் அப்படின்றது வந்து இங்கே எல்லாமே பக்காவாக வச்சுருந்தாங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து அதுக்கு தேவையான ஃபுட்டு வந்து இருக்குது பாருங்கள். அது மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வின்டர் வரதுனால ஃபுட்டெல்லாம் வந்து அவங்க ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதனால் அதுக்கும் வந்து அழகாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஈவெண்ட் நடக்கிறதுனால இங்கே உள்ளூரில் இருக்கிறவங்க வந்து அந்த ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து விற்றுட்ருந்தாங்க. ஸோ நான் வந்து சும்மா ஒரு குட்டி இயரிங் மட்டும் வாங்கினேன். மற்றபடி வந்து சென்டட் கேண்டில்ஸு, அப்புறம் வாட்டர் பாட்டில்ஸு, அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இருந்துச்சு. நான் சும்மா பார்த்துட்டு எல்லாமே வாங்கலை, பிகாஸ் நம்மள்ட்ட சென்டட் கேண்டில்ஸ் அதெல்லாம் ஆல்ரெடி இருக்கும். நான் வந்து எனக்கு குட்டியாக அழகாக கம்மல் மட்டும் வாங்கணும்னு தோணுச்சு. ஸோ அது மட்டும் தான் வாங்கினேன். சென்டட் கேண்டில்ஸில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. ஆனால் ரேட்டும் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவு ஓகேவாக தான் இருந்தது. இது வந்து பசங்களுக்கு வந்து கேண்டீஸ் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்க்க வந்து ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. அப்புறம் பசங்களுக்கு ப்ளே ஏரியா இருந்துச்சுங்க. ப்ளே ஏரியானா நார்மல் ஸ்லைட்ஸ் மட்டும் இல்லை, அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரக்ஸு, காரு, டாய்ஸு, அவங்க மண்ணில் வந்து அதை வச்சு எப்படிலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்களேன். அந்த மாதிரி ரொம்ப என்கேஜ் பண்ணுற மாதிரி தான் வந்து அவங்களுக்கு ப்ளே ஏரியா வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப நேரம் அவங்க ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. A thing or two from Charlie, don't you know? You better stay away from Copperhead Road. அதுக்கும் ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைக்கலில் வந்து ஒரு
என்ன சொல்கிறது, அந்த எஸ்கேப் ரூமுன்னு சொல்லலாம் இல்லையா, கரெக்டு. ஸோ அது வந்து எந்த வழியில் போனால் எக்ஸிட் வந்து வரும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெஹிக்கல்லே வச்சுருந்தாங்க. பசங்க இதெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல, ஸோ அவங்க ரொம்ப எக்ஸைட்டடாக விளாண்டுட்டு இருந்தாங்க. என் பையன் இங்கேயும் எங்கேயும் ஓடிட்டுருக்கான் பாருங்கள். கொஞ்சம் நேரம் கழிச்சு அது மேலே ஏறி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லா பசங்களுமே அங்கே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா கான்மேஸும் இருந்துச்சு. ஸோ அது அந்த இடத்த மட்டும் பர்டிகுலராக பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுக்கப்புறம் காற்று அன்றைக்கி சூப்பராக அடிச்சிட்டு இருந்தது. ஆக மொத்தத்தில் எங்களுக்கு இந்த மாதிரி பிளேஸ் வந்து எப்போதுமே பிடிக்கும். ஸோ நாங்கள் விரும்பி போவோம். பசங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த ஃப்ரீ அப்படின்ற விஷயமே அங்கே தெரியல எங்களுக்கு. ஏன்னா எல்லாமே வந்து சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி இதை வந்து ஃப்ரீயாக தராங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஸோ டோட்டலாக சொல்ல போனோன்னா எங்களுக்கு அந்த டே வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ வந்து இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குல்ல, அதில் வந்து பசங்க வந்து கலர் பண்ணலாமா. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் சும்மா ஏதோ ட்ரிங்க்ஸ் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க போல இருக்குன்னு பார்த்தா அது கலராக இருந்ததுனால தெரியல. அப்புறம் வந்து பார்த்தா ஒரு பாக்ஸ் சின்ன கப் மாதிரி கொடுத்து அதில் கலர் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கலரிங் ஷீட் மாதிரி கொடுக்குறாங்க, அதில் கலர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிட்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்கு ஆக்டிவிட்டீஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு. அவங்களும் இப்போ என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ் அண்ட் வீடியோஸ் வந்து வைஷ்ணவி வினோத்குமார் சேனலில் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். அதனால் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ரிசீவ் ஆகும். அவ்வளோதாங்க, எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு எங்களுக்கு. இன்னொரு தடவையும் போய் மாடெல்லாம் பார்த்து என் பையன் டச்செல்லாம் பண்ணிட்டான். ஃபஸ்ட்டு ரொம்ப பயந்தான், அதுக்கப்புறம் கடைசியாக டச் பண்ணியும் பார்த்துட்டான். இந்த ஈவெண்ட் வந்து ஃப்ரீ தான், எதுவுமே நம்ம பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே வந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் வந்து விற்றுட்ருக்காங்க. அது போய் நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் இவங்களோட ஓன் ப்ராடக்ட்ஸும் வந்து விற்றுட்ருக்காங்க. அதே மாதிரி இவங்க இதில் இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ கண்டிப்பாக வந்து இவங்களோட வெப்சைட் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு vlogல அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரையும் தமிழ் போல் வாழ்க.